ஹாய், ஹலோ, வணக்கம். வெல்கம் டு வண்ணங்கள் 100. நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். உங்க ஆதரவை நீங்க எங்களுக்கு தரணும்னு நினைச்சா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம எங்க கிட்ட இருக்கக்கூடிய அவனை பத்தி தாங்க பார்க்க போறோம். இது மைக்ரோவேவ் ஓவன் கிடையாதுங்க. இதோட பேர் ஓடிஜி. ஓடிஜி அப்படின்னா ஓவன் டோஸ்டர் கிரில்லர். மைக்ரோவேவ் ஓவனுக்கும் இந்த ஓடிஜிக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைக்ரோவேவ் ஓவன்ல சாதம், கறி, கூட்டு எல்லாமே வைக்கலாங்க. ஆனா இந்த ஓடிஜில பேக்கிங் பொருள் மட்டும்தாங்க செய்ய முடியும். இந்த மைக்ரோவேவ் ஓவனுக்கும் ஓடிஜிக்கும் இன்னும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. ஓடிஜியை பற்றியும் மைக்ரோவேவ் ஓவனை பற்றியும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஓடிஜி அகாரோ ஓடிஜி தாங்க. எங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த ஓடிஜியில் 4 கிலோ கேக் வரைக்கும் செய்யலாங்க. இந்த 19 லிட்டர் ஓடிஜி நம்மளுக்கு ஃபோட்டோவில் பார்க்க ரொம்ப பெருசாக தாங்க தெரியும். ஆனால் நம்ம நேரில் பார்க்கும்போது ஒரு சின்ன டிவி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தாங்க இருக்கும். மைக்ரோவேவ் ஓவனை ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பெரிய சைஸ் ப்ளக்கில் தாங்க கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஆனால் ஓடிஜி அப்படி இல்லை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண சின்ன ப்ளக்லேயே கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோவேவ் ஓவனில் நம்ம என்ன குக் பண்ணனாலும் அதில் ஆட்டோ மெனு இருக்குங்க. ஆனால் ஓடிஜியில் அப்படி கிடையாது. டைம், ஹீட், மோடு அது மூணுக்கும் தனித்தனி பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 பட்டன்ஸையும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தாங்க இந்த ஓடிஜி நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த ஓடிஜியோட உள்பக்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா 4 அயன் ராட் இருக்குங்க. அதில் 2 அயன் ராடு கீழே இருக்குது, 2 அயன் ராடு மேலே இருக்குது. ஓடிஜியை கரண்ட்ல கனெக்ட் பண்ணதும் இந்த அயன் ராடு ஹீட் ஆகுதுங்க. இந்த அயன் ராடு ஹீட் ஆகுறது மூலமாக தான் நமக்கு நம்மளோட ஃபுட்டு குக் ஆகி கிடைக்கும். ஃபுட்டு நமக்கு குக் ஆகும்போது இந்த வெளிப்பக்க கிளாஸ் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் ஹீட்டாக தாங்க இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பட்டன் நமக்கு தேவையான வெப்பநிலையை சூஸ் பண்ணிக்கக்கூடிய பட்டன் தாங்க. இதில் செகண்ட் இருக்கக்கூடிய பட்டன் மோட் பட்டன் தாங்க. இந்த மோட் பட்டனோட யூசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம பேக் பண்ண போறோமா, இல்லை கிரில் பண்ண போறோமா, இல்லை டோஸ்ட் பண்ண போறோமா அப்படிங்கிறத இதை வச்சு தாங்க செலக்ட் பண்ண முடியும். ஃபைனலாக இருக்கக்கூடியது டைம் செட் பண்ணக்கூடிய பட்டன் தாங்க. டைம் பட்டனை நம்ம ஆன் பண்ண உடனே உள்ள லைட் எரிய ஆரம்பிச்சிடும். நம்ம வச்சிருக்கக்கூடிய உணவுப் பொருள் குக் ஆகி முடிச்சதும் இந்த டைமிங் ஆஃப் ஆகும்போது ஒரு சின்ன பெல் சவுண்ட் மாதிரி ஒரு சவுண்டும் கேட்குங்க. இப்போ இதில் 2 ட்ரே இருக்குங்க. இந்த 2 ட்ரேயுமே எங்களுக்கு அவன் கூடயே கிடைச்சது தான். இந்த இரும்பு ட்ரேயை கேக் பண்ணுறதுக்கும் சிக்கன் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பப்ஸு, குக்கீஸ் அப்படிப்பட்ட ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம இந்த பிளாக் கலர் ட்ரேயை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கூடவே ட்ரேயை நம்ம எடுக்கக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கம்பி ட்ரேயை நம்ம எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கக்கூடிய இந்த வளைவை நாம் யூஸ் பண்ணி எடுக்கணுங்க. அதே மாதிரி இந்த ட்ரேயை வெளியே எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வளைவை நாம் யூஸ் பண்ணி வெளியே எடுத்துக்கிடணும். இந்த ஓடிஜி கூடவே ரோட்டிசரி ராடு கூட கொடுத்துருக்காங்க. இந்த ரோட்டிசரி ராடை யூஸ் பண்ணி நம்ம ஃபுல் சிக்கனை கூட கிரில் பண்ணி எடுத்துக்கலாங்க. சிக்கனை நாம் கம்பியில் வச்சுட்டு இந்த ஸ்க்ரூவை அட்ஜஸ்ட் பண்ணி நாம் இதில் ஃபிட் பண்ணி எடுத்துக்கணுங்க. சிக்கனை நாம் ஃபிட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொஞ்சம் டைட்டாக ஃபிட் பண்ணணுங்க. அப்படி இல்லாட்டி பாதியிலே சிக்கன் கலந்து விழக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரோட்டிசரி ராடு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம் நாம. இந்த ரோட்டிசரி ராடை இதில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம கரண்ட் ஆன் பண்ண உடனே இந்த ராடு ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிருங்க. இந்த ரோட்டிசரி ராடை வெளியில் எடுக்கிறதுக்கு வேற ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி தான் நாம் இந்த ராடை வெளியே எடுக்கணும். நீ அடுத்ததா நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஓடிஜிக்கும் மைக்ரோவேவனுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு தாங்க பார்க்க போறோம். மைக்ரோவேவ் ஓவன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் ஆன் பண்ணோடனே உள்ள வரக்கூடிய மைக்ரோவேவ் அலைகள்னால ஃபுட்டு வந்து குக் ஆகுங்க. ஆனால் ஓடிஜியில் அந்த இரும்பு ராடு ஹீட் ஆகுறதுனால அந்த ஹீட்னால நம்மளோட ஃபுட்டு குக் ஆகி கிடைக்கும்.
இப்போ மைக்ரோவேவ் ஓவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு பவர் வந்து கொஞ்சம் அதிகமா செலவாகுங்க. அது வந்து ஹை பவர்ல யூஸ் ஆகும். ஆனா, ஓடிஜில கரண்ட் கொஞ்சம் லோவா தாங்க செலவாகும். எக்ஸாம்பிளுக்கு எங்களோட கரண்ட் பில் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, எங்களுக்கு நார்மலா எப்பவும் ரூ. 100 கரண்ட் பில்லுக்கு வருங்க. ஆனா, இந்த தடவ நாங்க ஒரு அப்ராக்ஸிமேட்டா 20 மணிக்கூருக்கு ஓடிஜி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த தடவ எங்களோட கரண்ட் பில் ரூ. 140 தாங்க வந்திருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, மைக்ரோவேவ் ஓவன்ல அதுக்குன்னு உள்ள பாத்திரங்கள மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனா, ஓடிஜில அப்படி கிடையாது. நம்மள்ட்ட சாதாரணமா இருக்கக்கூடிய பாத்திரங்கள கூட இதுல யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, மைக்ரோவேவ் ஓவன் ரொம்பவே வெயிட்டா இருக்குங்க. ஆனா, ஓடிஜி அந்த அளவு வெயிட்டா இருக்காதுங்க. நம்ம நார்மலா தூக்கி மாத்தக்கூடிய அளவு வெயிட்ல தாங்க இருக்கும். மைக்ரோவேவ் ஓவன்ல நம்ம ஒரு பொருளை குக் பண்ணும்போது அது ரொம்பவே சீக்கிரமா குக் ஆகி கிடைக்கும். ஆனா ஓடிஜில கொஞ்சம் லேட்டா தாங்க கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம மைக்ரோவேவ் ஓவன்ல ஒரு பொருளை 15 நிமிஷத்துல குக் பண்றோம் அப்படின்னா ஓடிஜில அதே பொருள் குக் ஆக 30 நிமிஷம் ஆகுங்க. மைக்ரோவேவ் ஓவனுக்கும் ஓடிஜிக்கு உள்ள ரேட் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, மைக்ரோவேவ் ஓவன் குறைஞ்சது 10,000 ஆகுங்க வாங்க. ஆனா ஓடிஜி அப்படி இல்லை, 3000 ரூபாயிலிருந்தே நம்மளுக்கு வாங்க கிடைக்கும். அடுத்ததா நாம என்ன பார்க்க போறோம்னா, ஓடிஜி பத்தின சில முக்கியமான விஷயங்கள் தாங்க. நீங்க முதல் முறையா ஓடிஜி வாங்குறீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அதை ஆன் பண்ணும்போது அந்த ஓடிஜில இருந்து கொஞ்சம் புகை வருங்க. அந்த புகையை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். அது நார்மலா வரக்கூடிய புகை தான். 10 நிமிஷத்துல அது ஆட்டோமேட்டிக்கா சரியாகிடும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, ஓடிஜினாலும் சரி மைக்ரோவேவ் ஓவன்னாலும் சரிதாங்க. குக் ஆகிட்டு இருக்கும்போது டோரை ஓப்பன் பண்ணவே கூடாது. இப்போ நீங்க குக் பண்ணிட்டே இருக்கும்போது பவர் கட் ஆகிட்டு அப்படின்னா ஸ்விட்சை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு டைமிங்கையும் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எப்போ பவர் வருதோ அப்போ உங்களோட ஃபுட்டு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து டைமை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஓடிஜியோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அதில் அந்த அளவு பொருள் தாங்க வைக்கணும். அதை தாண்டி நீங்கள் அளவுக்கு அதிகமாக வெயிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிஜி சீக்கிரமாகவே நாசமாக வாய்ப்பு இருக்கு. எந்த மாதிரியான ஃபுட்டை எந்த மாதிரியான டிகிரி அண்ட் செல்சியஸ் மோடு இதில் வச்சு குக் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். அப்படி நீங்கள் கமெண்டில் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் வேறு வீடியோவில் போடலாம். இப்போ நீங்கள் அடிக்கடி வீட்டில் கேக் செய்கிறீங்க அப்படின்னா குக்கரில் கூட செய்யலாங்க. ஆனால் குக்கரில் கேக் செய்யும்போது அந்த குக்கரோட வாசனை கேக்கில் தெரியும். ஆனால் ஓடிஜியில் நம்ம கேக் செய்யும்போது அந்த மாதிரி எந்த வாசனையும் தெரியாதுங்க. ஸோ அடிக்கடி கேக் செய்கிறவங்களோ அல்லது பேக்கிங் பொருட்கள் செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களோ இந்த மாதிரி குறைந்த விலையில் உள்ள ஓடிஜி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓடிஜியை பற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். ஓடிஜி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ அல்லது வாங்கிட்டு யூஸ் பண்ண தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஓடிஜி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.